ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு வியூஸ் பை தனு. இன்றைக்கும் நாங்கள் இன்னொரு ஐஃபோன் ஹேக்கில் முக்கியமான ஒரு ஐஃபோன் ஹேக்கில் நாங்கள் சந்திக்கிறோம். எல்லாருக்கும் தெரியும், ஐஃபோனில் வந்து மெயினாக எல்லோரும் சொல்கிற ப்ராப்ளம் வந்து எங்களுக்கு பிடிச்ச ரிங்டோனை கூட நாங்கள் ஐஃபோனில் டவுன்லோட் பண்ணி க்ரியேட் பண்ணி போட முடியாமல் இருக்குன்றதான் எல்லாரும் சொல்கிற கம்ப்ளைண்ட். அதுக்குரிய சொல்யூஷனோடு நான் இன்றைக்கு வந்திருக்கேன். நாங்கள் இன்றைக்கு வீடியோவில் பார்ப்போம் எப்படி நாங்கள் ஐடியூன்ஸ் இல்லாமல், அதாவது ஃபோனை நாங்கள் லேப்புக்கோ பிசிக்கோ கனெக்ட் பண்ணாமல் டிரெக்டாக ஐஃபோன்லேயே எங்களுக்கு தேவையான பாட்டை ரிங்டோனை எப்படி கட் பண்ணி நாங்கள் ரிங்டோனை போட்டுக்கொள்ளலாம்ன்ற பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல நான் ரிங்டோன் கட் பண்ணுறதுக்கு தேவையான MP3 டவுன்லோட் பண்ண போகிறேன். 2 மெத்தடில் நாங்கள் டவுன்லோட் பண்ணலாம். நான் வழமையாக டாக்குமெண்ட்ஸ் ஆப் யூஸ் பண்ணுறது. இன்றைக்கி நான் சஃபாரி ஆப்பை யூஸ் பண்ணி உங்களுக்கு MP3 எப்படி டவுன்லோட் பண்ணுன்னு காட்டுறேன். நான் தமிழ் சாங் ஒன்று தான் நான் டவுன்லோட் பண்ண போகிறேன். தமிழ் MP3s நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கு நான் சொல்கிறேன் இந்த சைட்டை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த சைட்டோட லிங்க்கை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் டைப் பண்ண வேண்டியது சஃபாரி ப்ரௌசரில் starmusic.vip. முதலாவதாக டிஸ்பிளே ஆகிற இந்த சைட்டுக்குள்ளே போனால் உங்களுக்கு பெரிய லெவலான தமிழ் MP3 கலெக்ஷன்ஸ் நீங்கள் டவுன்லோட் பண்ணக்கூடியதாக இருக்கும். ரைட், நான் இந்த வெப் பேஜுக்குள்ளே போகிறேன். போய்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆகிருக்கிற மியூசிக் ஆல்பம்ஸோட MP3s உங்களுக்கு இதில் டிஸ்பிளே ஆகும். இதில் நீங்கள் உங்களுக்கு தேவையான MP3ஸை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணியும் டவுன்லோட் பண்ணக்கூடியதாக இருக்குது. அதுக்குரிய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நான் இன்றைக்கி டவுன்லோட் பண்ண போகிறேன் மாநாடு ஃபிலிமில் ஒரு சிங்கிள் ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த சிங்கிளில் இருந்தால் நான் மியூசிக்கை கட் பண்ணி எடுக்க போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த பேஜில் வந்து உங்களுக்கு தேவையான பிட் ரேட் 160 kbps 320 kbps பிட் ரேட்டில் வந்து நீங்கள் சாங்ஸை டவுன்லோட் பண்ணிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். பிட் ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட சாங்கோட குவாலிட்டி, உங்களோட சாங்கோட கெப்பாசிட்டி வித்தியாசப்படும். நான் இன்றைக்கி 320 பிட் ரேட்டில் டவுன்லோட் பண்ணுறேன். நான் அதை கிளிக் பண்ணோன்னு இப்படி ஒரு சைட் வரும். இதில் டவுன்லோட் நவ் என்றதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். டவுன்லோட் நவ் கிளிக் பண்ணிங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு டவுன்லோட் பண்ணுற இந்த ஆப்ஷன் காட்டும். இதில் டவுன்லோடை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் மேலே இருக்கிற எரோமாக்கை கிளிக் பண்ணிங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு டவுன்லோட ப்ரோக்ரஸ் காட்டும். இப்போ எங்களோட சாங் டவுன்லோட் ஆகிட்டுது. இப்போ நீங்கள் இந்த டவுன்லோட் ஆன சாங்கை வந்து நீங்கள் ஃபைல்ஸுக்குள்ளே சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபைல்ஸுக்குள்ளே இருக்கும். ஓகே, நான் இன்றைக்கி ரிங்டோன் கட் பண்ணுறதுக்கு நான் யூஸ் பண்ண போகிற ஆப் வந்து GarageBand. நீங்கள் டிஸ்பிளேயில் பார்த்தீங்கன்னா விளங்கும் GarageBand. இந்த ஆப் ஏன் எங்களுக்கு இருக்குன்றே நாங்கள் இவ்வளோ காலம் தெரியாமல் இருக்கிறோம். யூஸ்ஃபுல்லான ஆப். இதை பாருங்கள் எப்படி கட் பண்ணுறேன்னு சொல்லி. நான் இப்போ GarageBand ஆப்புக்குள்ளே போகிறேன். ஆப்புக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் காட்டும். இந்த மியூசிக் லவர்ஸுக்கு இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நான் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிற ஆப்ஷன் ஆடியோ ரெக்கார்டர். ஆடியோ ரெக்கார்டரை கிளிக் பண்ணுறேன். ஆடியோ ரெக்கார்டரை கிளிக் பண்ணிவிட்டு நான் மேலே இருக்கிற ஐக்கன்ஸில் 3வது இருக்கிற ஐக்கன், அந்த 3வது இருக்கிற ஐக்கனை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோடனே நாங்கள் இப்போ கட் பண்ணக்கூடிய அந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிட்டு. இப்போ அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெக்கார்டு இருக்கிற ரெட் கலர் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கிற ஐக்கனில் இருக்கிற ப்ளூ கலர் டிக்கை வந்து நீங்கள் அன்டிக் பண்ணணும். அன்டிக் பண்ணிவிட்டு ரைட் ஹேண்ட் சைடில் செட்டிங்ஸுக்கு பக்கத்தில் இருக்கிற ரவுண்டை கிளிக் பண்ணுங்கள். ரவுண்டை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு தேவையான MP3யை இதில் செலக்ட் பண்ணிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ நான் ஃபைல்ஸுக்குள்ளே போய் நாங்கள் டவுன்லோட் பண்ணின MP3யை செலக்ட் பண்ணுறேன். முதலாவதாக இருக்க அந்த MP3 அதை நான் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு நான் அந்த MP3யை லாங் ப்ரெஸ் பண்ணி ட்ராக் பண்ணி அந்த ப்ராஜெக்ட் ஃபைலுக்குள்ளே நான் போடுறேன். ஓகே, இப்போ ப்ராஜெக்ட் ஃபைலில் அந்த MP3 ஆட் ஆகிட்டுது. இப்போ நாங்கள் இந்த MP3யை வந்து கட் பண்ண போகிறோம். கட் பண்ணுறதுக்குரிய ஆப்ஷன் என்னென்னு சொல்லி சொன்னால் நீங்கள் மேலே இருக்கிற இடது பக்கம் மேலே இருக்கிற ஐக்கன்ஸில் 4வது ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ஈக்குவலைசர் மாதிரி இருக்கிற ஐக்கனை கிளிக் பண்ணிங்க என்றால் இந்த ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு வரும். இப்போ நீங்கள் ட்ரெக்கை செலக்ட் பண்ணிவிட்டு ட்ரெக்கில் எந்த இடத்துலேருந்து எந்த இடம் வரைக்கும் உங்களுக்கு மியூசிக் ரிங்டோன் தேவையோ அதை நீங்கள் ட்ராக் பண்ணி கட் பண்ணி கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ கட் பண்ணிட்டோம். கட் பண்ணி நான் இப்போ கொண்டு வரேன். ரைட், இது தான் எனக்கு தேவையான மியூசிக்குரிய போர்ஷன். இதை நான் கட் பண்ணிவிட்டு ப்ளே பண்ணி பார்க்குறேன். ஓகே, நான் இப்போ இதை வந்து நான் சர்வ் பண்ண போகிறேன். சர்வ் பண்ணுறதுக்கு நான் கிளிக் பண்ணுற ஆப்ஷன் முதலாவது ஆப்ஷன், இடது பக்கம் இருக்க முதலாவது ஆப்ஷனில் மை சாங்ஸ் என்று வரும். அந்த மை சாங்ஸுக்குள்ளே நான் கட் பண்ண ஆடியோ சர்வ் ஆகிடும். சர்வ் ஆகின ஆடியோ நான் லாங் ப்ரெஸ் பண்ணி ரீநேம் பண்ணுறேன். மாநாடு சாங் என்ற பேரில் நான் இந்த கட் பண்ண மியூசிக்கை ரீநேம் பண்ணுறேன். ஓகே, நான் ரீநேம் பண்ணிவிட்டு திரும்ப இந்த சாங்கை லாங் ப்ரெஸ் பண்ணுறேன்.
லாங் ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் வரும். இதில் கடைசியாக இருக்கிற ஆப்ஷன் ஷேர் அண்ட் ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஷேர் அண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 3 ஆப்ஷன் காட்டும். அதில் நடுவில் இருக்கிற ஆப்ஷன், அதாவது ரிங்டோன் என்ற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ரிங்டோனை கிளிக் பண்ணால் உங்களுக்கு எக்ஸ்போர்ட் ரிங்டோன் என்ற ஒரு ஆப்ஷன் வரும். அதில் நீங்கள் எக்ஸ்போர்ட்டை கிளிக் பண்ணுங்கள். எக்ஸ்போர்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட கட் பண்ண சாங் வந்து எக்ஸ்போர்ட் ஆகிக்கொண்டிருக்கு. ஓகே, ரிங்டோன் எக்ஸ்போர்ட் சக்ஸஸ்ஃபுல். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் கட் பண்ண ரிங்டோன் வந்து எக்ஸ்போர்ட் ஆகிட்டுது எங்களோட ஐஃபோனுக்கு. நான் இப்போ செட்டிங்ஸுக்குள்ளே போகிறேன். செட்டிங்ஸுக்குள்ளே போயிட்டு சவுண்ட் அண்ட் ஹேப்டிக்ஸ், அதில் நான் போயிட்டு சவுண்ட் அண்ட் வைப்ரேஷன் பேட்டர்ன்ஸ் என்றதுக்குள்ளே போயிட்டு ரிங்டோனை கிளிக் பண்ணுறேன். ரிங்டோனை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த லிஸ்ட்டில் மேலே பார்த்தீங்கன்னா நாங்கள் கட் பண்ணியிருக்கிற சாங் மாநாடு சாங், நான் ரீநேம் பண்ண மாநாடு சாங்ன்ற சாங் இதில் ஆட் ஆகிட்டுது. இப்போ நாங்கள் அந்த கட் பண்ண சாங்கை செலக்ட் பண்ணி அதை நாங்கள் எங்களோட ரிங்டோனாக யூஸ் பண்ணிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதுதான் ஈஸியான மெத்தட். உங்களுக்கு GarageBand ஆப்பை யூஸ் பண்ணி நாங்கள் எப்படி ஐஃபோனில் ஐடியூன்ஸ் இல்லாமல் ரிங்டோனை க்ரியேட் பண்ணுற மெத்தடை நாங்கள் இன்றைக்கி பார்த்துருக்குறோம். இதை மாதிரி தொடர்ந்து வீடியோஸை நீங்கள் பார்க்கணும்னு சொல்லி சொன்னால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். உங்களுக்கு நான் தொடர்ந்து போடுற வீடியோஸோட அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடச்சி கொண்டிருக்கும். எனக்கு இவ்வளோ காலம் தார சப்போர்ட்டுக்கு தேங்க்யூ. இன்னும் நான் இது மாதிரி தொடர்ந்து வீடியோஸ் உங்களுக்கு போடுறேன். இன்னும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.